கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே வாளொடு முன் தோன்றிய மூத்த குடி தமிழ்குடி. இந்த வரிகளுக்கான அர்த்தம் என்ன? கல் மண் இந்த உலகமே தோன்றதுக்கு முன்னாடி நம்மளோட தமிழ் மொழி தோன்றிடுச்சா? அது எப்படி? இந்த கேள்வி நமக்குள்ளே எழுந்திருக்கா? இந்த பாடல் நமக்கு முழுசாக தெரிஞ்சால் தானே இதோட அர்த்தம் நமக்கு புரியும். வாங்க நம்ம தமிழ் மொழியோட சிறப்பையும் தமிழர்கள் சிறப்பையும் பார்க்கலாம். வெல்கம் டு மர்மங்களின் விடியல். இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பாடல் வரிகள்: பொய் அகல நாளும் புகழ் வினைத்தல், என் வியப்பாம் வையகம் போர் இயங்கும், ஒளி நீர் கையகல கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே வாளொடு முன் தோன்றிய மூத்த குடி தமிழ்குடி. இந்த பாடல் 9ஆம் நூற்றாண்டில் எழுதப்பட்டிருக்கு. புறப்பொருள் வெண்பா மாலை அப்படிங்கிற நூலில் இந்த பாடல் இடம்பெற்றிருக்கு. இந்த பாடலோட முதல் எழுத்து கல். கல்லுங்கிறது கற்களை குறிக்கல, மலைகளை குறிக்குது. இந்த உலகத்தில் முதல்ல மலைகள் தோன்றியது. அந்த மலைகளில் தோன்றிய தமிழர்கள் அப்படிங்கிற அர்த்தம் தான் இது. நம் தமிழர்கள் நிலங்களை 5 வகையாக பிரிச்சிருக்காங்க. குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை. ஐவகை நிலங்களில் முதல் நிலம் தான் குறிஞ்சி நிலம், மலைப்பகுதி. நம் ஆதி தமிழர்கள் முதல்ல மலைப்பகுதியில் தான் குடியேறி வாழ்ந்தாங்க. மலைகள் அப்படின்னு இருந்தாவே காடுகளும் இருக்கும். மலைகளிலும் காடுகளிலும் வாழ்ந்த மக்கள் அப்படிங்கிறது தான் கல் தோன்றி இந்த வார்த்தைக்கான அர்த்தம். முல்லை அப்படின்னா காடுகள்னு அர்த்தம். மண் தோன்றா அப்படின்னா என்னன்னா மண்ணை குறிக்கிறது கிடையாது, விவசாய நிலங்களை வளர்த்த விவசாயத்தை குறிக்கிறது தான் இந்த மண் தோன்றா. அதாவது மலைகளும் காடுகளும் தோன்றி விவசாய நிலங்கள் தோன்றுவதற்கு முன்னாடியே தோன்றிய நம் தமிழர்கள் அப்படிங்கிறது தான் இதுக்கான அர்த்தம். வாளோடு முன் தோன்றிய இதற்கான அர்த்தம் தோன்றுதல் அப்படின்னா அப்பியரன்ஸின் பொருள். வாள் அப்படின்னா இந்த வாள் அர்த்தம் கிடையாது, மலைகளில் இருக்கிற கற்களால் செஞ்ச கருவிகள் அப்படின்னு அர்த்தம். மலைப்பகுதிகளில் இருக்கிற விலங்குகள் கிட்ட இருந்து அவங்கள பாதுகாக்கிறதுக்காக அப்போவே அவங்க கற்களால் ஆயுதங்கள் ஏந்தி வாழ்ந்திருக்காங்க. இதுதான் வாளோடு தோன்றிய மூத்த குடி தமிழ்குடி. இந்த வரிகளுக்கான அர்த்தம் தமிழ். இந்த வார்த்தையை கேட்டாவே நமக்கெல்லாம் மெய்சில் இருக்கும். வீழாது என் இனம் என்றுமே வீழாது. நன்றி.